வணக்கம் நண்பர்களே. இன்று தான் நமக்கு ஒரு 25 நாள் கழித்து நம்ம சைட்டில் வேலை செய்கிறோம். புட்டிங் மார்க் போட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜேசிபி விட்டு நம்ம வேலையை செய்ய போகிறோம். பில்லர் குழிக்கு மார்க் பண்ணி வச்சுருக்கு. மேலே ஒரு புள்ளிக்கு மார்க் போட்டிருக்கோம். அங்கே ஒரு புட்டிங் இருக்குது. அங்கே ஒரு குழி தோண்டுவாங்க. 11 அடி நீளம், 8 அடி அகலம். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து குழி வந்து தோண்டின பிறகு வீடியோ போடுறோம். ஓகேவா? பாய்.